வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இருமல் பார்த்தீங்க அப்படின்னா, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே பெரிய தொந்தரவான விஷயமா இருக்கும். ஒன்ஸ் நம்ம இருமுறோம் அப்படின்னா, கண்டிப்பாக த்ரோட் பெயின் வந்துடும். இது நம்ம 1 நாள் 2 நாள் தாண்டி இருமுறோம் அப்படின்னா, மொத்தம் நம்ம உடம்புமே பெயின் ஆயிரும், தலைவலி வந்துடும். ஸோ நம்ம இதை உடனடியாக நிறுத்தணும். அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். வாங்க அது என்னன்னு பார்த்துடலாம். இருமல் வறட்டு இருமலாக இருக்கலாம், சளி காய்ச்சல்னால் வர இருமலாக இருக்கலாம், இல்லை ரொம்பவே கூலிங்காக சாப்பிட்டேன் அதனால் எனக்கு இருமல் வந்துடுச்சு அப்படின்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. வேறு தண்ணி நான் மாற்றி மாற்றி குடிச்சிட்டேன் அதனால் எனக்கு இருமல் வந்துடுச்சு அப்படிங்கிறவங்களும் நிறையா இருக்காங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட இருமல் இருந்தாலுமே இந்த ரெமெடி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருமே சொல்லாத விஷயமா இருக்கும். நீங்கள் எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. உடனடியாக உங்களுக்கு இருமல் உங்களுக்கு ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீல் பண்ணுவீங்க. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்னன்றதை நம்ம சொல்கிறேன் உங்களுக்கு. பொரிகடலை, மிளகு ரெண்டுமே எப்போவுமே எல்லார் வீட்லேயும் இருக்கும். இந்த 2 பொருள் மட்டும் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. ரெண்டையுமே ஒரு 10 மிளகு எடுத்துக்கோங்க. பொரிகடலை அதை விட ஒரு அதிகமாகவே எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே நம்ம சேர்த்து அப்படியே டேரெக்டாக நம்ம வாய்க்குள்ளே மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி வாய்க்கு உள் பகுதியில் ஒதுக்கி வச்சுட்டு, அதிலிருந்து வர உமிழ்நீரை மட்டும் நாம் அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா போதும். கடிச்செல்லாம் எதுவும் சாப்பிட வேணாம். அப்படியே வாய்க்குள்ளேருந்து சுரக்கிற உமிழ்நீரை மட்டும் நம்ம விழுங்கினாலே போதும். உமிழ்நீர் உள்ளே போன உடனே இருமல் அப்படியே ஸ்டாப் ஆகும். இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சுன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்து போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். தேங்க்யூ.